ஸோ ஹே கேஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது சயின்டிஃபிக் சாய் சேனல் அண்ட் நான் உங்கள் சாய். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு பார்க்கில் இருக்கேங்க. ஸோ என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஒரு பார்க்கில் இருக்கேன். ஸோ இந்த பார்க்கு சும்மா நான் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸ் மாதிரி போடுறேன். பார்க்கில் வந்து ஃபுல் ஆஃப் நேச்சர். ஸோ அப்படியே வராது ஃபுல்லாக நேச்சர். நான் சும்மா எங்கள் டேடி வராது எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல ஒரு இதுவே இருக்குது. ஸோ ஒரு டென்சிட்டியான ட்ரீஸு வரும்போது வந்து கொஞ்சம் நல்லா இருக்குது. இட் ஷுட் பி நைஸ் டு யூஸ் ஃபார் வாக்கிங் அண்ட் ஜாக்கிங். ஸோ அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஃபுல்லாக வந்து பின்னாடி ஃபுல்லாக வந்து நேச்சர் தான் கிடக்கு. அப்படியே ஃபுல்லாக நேச்சர் ஃபுல்லாக வந்து நேச்சர் தான். எங்கள் டாடி பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த சைடு வந்து இந்த துறைப்பாக்கமோடைய ஒரு இது இருக்கும் பார்த்தீங்களா, ஒரு ரிவர் மாதிரி. ஸோ அது இருக்குது. ஸோ உங்களுக்கே தெரியும் அந்த டேமு. ஸோ டேமில் ஒரு ஆறு, அந்த ஒரு ரிவர் இருக்காங்க. மேலே ஃபுல்லாக வந்து பஞ்ச் ஆஃப் ட்ரீஸ் அண்ட் அப்படியே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நல்ல ஒரு க்ளவுடோடு இருக்குது. நான் இங்கே டெய்லியும் இங்கே தான் இங்கே வருவேன். ஸோ இங்கே எக்ஸசைஸ்லாம் பண்ணுவேன். அதுக்கான ஷார்ட்ஸ்லாம் நீங்கள் பார்ப்பீங்க. ஆனால் அங்கே அப்படியே போய் நம்ம சின்ன பசங்க மாதிரி விளையாட வேண்டியது தான். அண்ட் மழை பெஞ்சுது நேற்று. நினச்ச மாதிரியே நடந்திருக்கு. நேற்று மழை பெஞ்சதுனால ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. ஸோ அது நேச்சர் தானே, நம்மளால் ஒன்று கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இப்போ இதில் நான் சுற்ற போகிறேன். பயந்துட்டேன் கைஸ். ஸோ ஆக்சுவலாக வந்து ட்ரைபாட் எடுத்துகிட்டு வர மறந்துட்டேன். ஸோ திஸ் இஸ் மை சிட்டிங் பிளேஸ். சூப்பராக இருக்கும். அப்படியே ஜாலியாக நம்ம சுற்றிக்கிட்டே இருக்கலாம். பக்கத்தில் ரிவரும் போதும். அந்த ரிவருக்கும் முடிஞ்சால் நான் போய் ஃபோட்டோ எடுக்கிறேன். பிகாண்டில் வந்து நேச்சர் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ செம்ம இடம் இது. ஆக்சுவலாக மறக்காமல் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, பாய். நான் அப்புறம் கண்டினியூ பண்ணுறேன். எக்ஸசைஸ் பண்ணுற ட்ரோல் வீடியோஸில் பார்க்குறேன். செம்ம நேச்சராக இருக்குது. எனக்கு வீடியோ எடுக்கணுன்ற ஃபீலே இல்லை. ஜஸ்ட் உங்கள்கிட்ட ஒரு அப்டேட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு தான். நீங்களும் மார்னிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸசைஸ்லாம் பண்ணுங்கள் மோஸ்ட்லி. ஸோ நம்ம உடம்புக்கு அது வந்து ரொம்ப நல்லது. நம்ம எக்ஸசைஸ் மீன்ஸ் ஜஸ்ட் ஜாக்கிங் ஆர் ஸ்கிப்பிங் மோஸ்ட்லி மார்னிங் பண்ணாதீங்க. அதை பற்றி ஏன் அப்படிங்கிறத அடுத்து சொல்கிறேன். ஸோ கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து இது விளையாட போகிறேன். வாங்க பார்க்கலாம். இந்த வீடியோவில் கொஞ்சம் மொக்கையாக தான் இருப்பேன்னு சொன்னேன்னா கொஞ்சம் மேக்கப் கம்மியாக இருக்குது. நீங்கள் நான் ஒரு ட்ரீ பார்த்தேன். இது என்னென்னு உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது என்ன ட்ரீன்றதை இப்போ நான் காமிக்கிறேன். ஸோ இந்த ட்ரீ தான் கைஸ். இது ஒரு ட்ரீயா பிளான்ட்டானே தெரில. பாருங்களேன், நல்லா இருக்குல்ல? பட் ஏதோ ஒரு காய் மாதிரி மேலே இருக்குது. என்ன காய் அப்படிங்கிறது எனக்கு தெரில. லீஃபஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் தனியாக நான் போடுறேன். பாய். அது கூட தெரியாம நீ என்னடா பண்ணிட்டு இருக்க? சரி, மறக்காமல் இந்த பார்க்குக்கு வந்தீங்கன்னா அதை ட்ரை பண்ணிட்டு போயிடுங்க. அண்ட் நான் கொஞ்சம் ரைட்ஸ் எல்லாம் பண்ண போகிறேன். ஸோ எப்படின்னு தெரில. ஆமாம், டிங் டூங் டிங் டூங் நல்லா இருக்கு கைஸ். பட் சேஃப்டி சப்போர்ட் நோ. இந்த மாதிரி ஒன் ஹேண்டில் ஃபோனை பிடிச்சிக்கிட்டு பண்ணக்கூடாது. நான் இந்த மாதிரிலாம் இங்கே இருக்கும்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் வரும்போது ட்ரைபாடை தூக்கிட்டு வந்திருப்பேன். பட் இதுதான் வேணாங்கிறது. பை. இந்த பார்க் வந்தீங்கன்னா
மறக்காமல் இந்த சிங்கம் இருக்கும். கரெக்டாக இப்படி இருந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்போசிட்டில் இங்கே ஒரு சேர் இருக்கும். கொஞ்சம் குப்பை மாதிரி கிடக்கும். பட் அது பக்கத்தில் ஒன்று இருக்கும். அதை மிஸ் பண்ணாதீங்க. கீழே வந்து இது கொடுத்துருக்காங்க. நடக்கிறதுக்கும் சரியாக தான் இருக்குது. பட் எனக்கு இது பிரோஜனம் இல்லை. பிகாஸ் ஷூ போட்டிருக்கேன். ஸோ நீங்கள் வரது இருந்தால் ஷூவை கழட்டிட்டு நடங்க. ஷூவை கழட்டிட்டு நடக்க நம்மளுக்கு சோம்பேறித்தனம் பண்ணக்கூடாது. அண்ட் அப்படியே இங்கே போனீங்கன்னா ஃபுல் ஆஃப் நேச்சர். நான் ஃபோட்டோஸ்லாம் வந்து சில இன்னொரு ஃபோனில் இருந்து போடுறேன். இந்த ஃபோன் அவ்வளோ கிளாரிட்டி கம்மி. ஓகே, ஸோ இப்போ சறுக்கு மரம், ஸ்விங் அண்ட் இது என்னவோ தெரில. நான் ஆடு பார்க்குறேன் இருங்க. நம்மளுக்கெல்லாம் இதுதான் வலி. எது தெரியுமா? இதுதான் வலி. பட் இது பண்ணக்கூடாது. மோஸ்ட்லி நிறைய பேர் அதான் பண்ணுறீங்க. அது ஒரு தப்பான விஷயம். இதுவே ஸ்கூலில் வந்து அதான் சொல்லக்கூடாது, கண்டுக்கக்கூடாது. நம்ம இப்போ பப்ளிக் பார்க்கில் இருக்கோம். இங்கே கூட ஈரமாக தான் இருக்குது. பிகாஸ் இங்கே நேற்று மழை பெஞ்சுது. இப்போ நான் இங்கே போகிறேன். பார்ப்போம் எப்படி இருக்கு. ஓ மை காட், தயவு செய்து யாரும் வராதிங்க கைஸ். என் பேண்ட் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு கைஸ். இந்த பார்க்கில் வந்து மழை பெஞ்சதுன்னா வராதிங்க. சின்ன சின்னதாக வெட்டு இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். தெரியுதா? இல்லை இப்போ நான் வந்தேன். மை பேன் பிகம் வேஸ்ட். மழை பெஞ்ச அன்னைக்கு தயவு செய்து யாரும் வராதிங்க. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு வீடு இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இந்த வீட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் பார்க் இருக்குது. மறக்காமல் வந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். ஸோ கைஸ், நான் உங்களுக்கு இந்த பிரிட்ஜ் தான் சொன்னேன். இது வந்து காரப்பாக்கத்தில் இருக்க ஒரு பிரிட்ஜ். ஸோ இந்த பிரிட்ஜ் பக்கத்தில் தான் அந்த பார்க் இருக்குது. வந்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள்.